அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு அவர் சேனல். ஒரு நாள் ஒரு பொழுது. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இந்த வீடியோ வந்து வீக்லி மீல் ப்ரிப்பரேஷன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக நான் பேக் டு ஸ்கூல் வீடியோ நான் போட்டிருந்தப்போ பையனுக்கு என்ன தேவைப்படுதோ, ஸ்கூலுக்கு என்ன தேவைப்படுதோ அதை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கையில் இந்த 1 வீக் நமக்கு என்ன சமைக்கிறதுக்கு தேவைப்படும் அதை வந்து அன்னன்னைக்கு நான் முடிவு பண்ணும்போது எனக்கு அதை யோசிக்கவே எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது பண்ண போகிறோம் அப்படின்னு பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அந்த வீக் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போகும். ஸோ நீங்கள் பார்க்க போகிறது இந்த வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற சாமான்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். பிஸ்கெட்டு, முட்டை, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு. இந்த வீடியோவில் நான் எப்படி ஃப்ரூட்ஸை வந்து வாங்கி ஸ்டாக் பண்ணேன் அப்படின்றது சுத்தமாக எடுக்கவே இல்லை, மறந்தே போயிட்டேன். அடுத்த வீடியோவில் நான் எப்படி ஸ்டாக் பண்ணுறேன் அப்படின்னு அடுத்த வீடியோவில் சான்ஸ் கிடச்சா நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் ஜாஸ்தி இந்த மேரி பிஸ்கெட் தான் போகும். தொடர்ந்து இதே வாங்கினா போர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் பட்டர் பிஸ்கெட்டும் எங்கள் வீட்டில் ஜாஸ்தி போகும். அதே மாதிரி மேரி பிஸ்கெட்டும் ஜாஸ்தி போகும். நஃபீஸ்க்கு என்ன தான் பட்டர் பிஸ்கெட்டாக இருந்தாலும் இந்த மேரி பிஸ்கெட் தான் பிடிக்கும். ஒரு வாரம் பட்டர் பிஸ்கெட்டு, இன்னொரு வாரம் மேரி பிஸ்கெட்னு நாங்கள் மாற்றி வாங்குவோம். அதுக்கப்புறம் முட்டை வந்துட்டு இங்கே ஃபுல் ட்ரேவாக கிடைக்கும். சின்னதாக பேக்கெட்டாகவும் கிடைக்கும், ஒரு ஃபுல் ட்ரேயாகவும் கிடைக்கும். நாங்கள் வாங்குறது ஃபுல் ட்ரேயாகவே வாங்கிடுவோம். இங்கே ஆஃபர்லேயும் எக் இருக்குது, ஜாஸ்திலேயும் எக் இருக்குது. எனக்கு வந்துட்டு ஆஃபர் எக் வாங்க அது நல்ல முட்டையா என்ன அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் இல்லாத கொஞ்சம் ஜாஸ்தி ப்ரைஸில் உள்ள முட்டை தான் நான் வாங்குவேன் எப்போதுமே சரி. அதுக்கப்புறம் முட்டை கண்டிப்பாக வாங்கி ஸ்டாக் பண்ணிடுவேன். ஏன்னா ஒரு நாள் 2 நாள் என்னால் சமைக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா ரைஸை வச்சோமா முட்டையை போட்டு கிளறி சாப்பிட்றலாம். அப்படி இல்லைன்னா தொட்டுக்க எதுவும் பண்ண முடியல, சைட் டிஷ் எதுவும் பண்ண முடியல அப்படின்னா கூட ஒரு ஆம்லெட் போட்டு இல்லை பூர்ஜி போட்டு சாப்பிட்டு முடிச்சிடலாம். அதனால் முட்டை எப்போதுமே வாங்காமல் இருந்ததே இல்லை. அது மாதிரி பையனுக்கு வந்துட்டு பாயில்டு எக் அடிக்கடி கொடுப்பேன். அதனால் கண்டிப்பாக ஸ்டாக் பண்ணுற சாமானில் எக் இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், இதெல்லாம் நம்ம நார்மலாக வாரத்துக்கு உள்ள காய்கறிலாம் வாங்கி ஸ்டாக் பண்ணுவோம். வெங்காயம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் வேறு என்ன, இதெல்லாம் தான் கண்டிப்பாக நான் ஸ்டாக் பண்ணிடுவேன். எது இருக்கோ இல்லையோ எனக்கு மெயினான திங் வந்து வெங்காயம் இருக்கணும், உருளைக்கிழங்கு இருக்கணும், அது மாதிரி தேங்காய் இருக்கணும், கேரட் வாங்கிடுவேன். மல்லி புதினா இதெல்லாம் நான் கண்டிப்பாக வந்துட்டு வீக்லி வாங்கிடுவேன். அதுவும் இல்லாமல் காலியாக நான் வாங்குகிற சாமான் இதாக தான் இருக்கும். மற்ற காய்கறியெல்லாம் வாங்குறேனோ இல்லையோ இது கண்டிப்பாக இருக்கும். இது என்னவோ நான் மட்டும் பண்ணுற மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். மேஜராக எல்லார் வீட்லேயும் நடக்கிறது தான். எந்த காய்கறி இல்லைன்னா கூட பரவாயில்ல, வெங்காயம் தக்காளி யாருமே வாங்காமல் இருக்க மாட்டாங்க, வாங்கி ஸ்டாக் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. தக்காளியை மிஸ் பண்ணிட்டேன் நான் வந்து ஸ்டாக் பண்ணுற சாமானில். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்துட்டு வாங்கி ஸ்டாக் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வெங்காயம் வந்துட்டு அந்த தோலை ஸ்கின்னை பீல் பண்ணிவிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க. எனக்கு அது பிடிக்காது. நான் அப்பப்போ தான் எடுத்து நான் உரித்து கட் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு, அந்த வீக் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஒரு தடவை நான் வந்துட்டு கிச்சன் க்ளீன் பண்ணிடுவேன். ஒன்று வந்து தேர்ஸ்டே நைட்டு பண்ணுவேன், இல்லைன்னா சனிக்கிழமை பண்ணுவேன். இது வந்து சனிக்கிழமை பண்ணது. ஏன்னா எனக்கு அந்த வீக்கில் வந்துட்டு கழுவி இந்த டப்பில் போடுறதுக்கு தான் எனக்கு சரியாக இருக்கும். எடுத்து அடுக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் முக்கால்வாசி க்ளீன் பண்ணி அதெல்லாம் எடுத்து அடுக்கிடுவேன். ஃப்ரைடே நல்லா சமைப்போம் இல்லையா, அதனால் ஓரளவு சாமான்லாம் வெளியில் வந்துடும் எனக்கு. அதெல்லாம் எடுத்து அடுக்கி வச்சுருவேன். அடுத்தது இப்போ மீல் ப்ரிப்பரேஷனில் வந்து ஃபஸ்ட்டு பீட்ரூட்லாம் எடுத்து நான் வந்துட்டு இது வந்து முன்னாடியே ஒன்று நான் சனிக்கிழமை பண்ணிக்குவேன், இல்லைன்னா வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை பண்ணுவேன். ஏன்னா இவங்க எல்லாரையும் அனுப்பிச்சி விட்டுட்டு ஸ்கூலுக்கும் ஆஃபீஸ்க்கும் அனுப்பிச்சி விட்டுட்டு அந்த டே டைமில் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது நான் பண்ணி வச்சுக்குவேன். பீட்ரூட் எடுத்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். பீட்ரூட் வந்துட்டு எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் பீட்ரூட் வாங்கி இந்த மாதிரி பொரியலுக்கு மாதிரி நான் சாப்பரில் போட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது ஒரு நாள் வந்துட்டு நம்ம பொரியல் பண்ணிடலாம். இல்லை கொஞ்சம் பெரிய பீசஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று வெஜிடபிள் பிரியாணிக்கு ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நான் பீட்ரூட் சாம்பார் கூட வைப்பேன், அது கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ பொரியலுக்கு மட்டும் தான் நான் வந்து இப்போது ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
பீட்ரூட் பொரியல் வந்து எனக்கு மோஸ்ட் ஃபேவரட். செகண்ட் ப்ரெக்னென்சிலேருந்து தான் நல்லாவே சாப்பிட பழகிக்கிட்டேன். நான் ரத்தம் ஊறுறதுக்கு வந்துட்டு அந்தளவுக்கு வேறு எதுவும் எனக்கு பிடிக்காது, சாப்பிட மாட்டேன். பொமக்ரெனட்டும் அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட் பொரியலும் தான் நான் ஜாஸ்தி சாப்பிடுவேன். எனக்கு நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இது ஒரு நல்ல ரிசல்ட் தந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் எனக்கு ஹீமோக்ளோபின் இருக்கும். இது வந்துட்டு எனக்கு அட் லாஸ்ட் எனக்கு சிசேரியன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு பிளட் லெவல் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் வந்து 13க்கு கீழே போகலை. ஸோ எனக்கு இது ஒரு நல்ல ரிசல்ட் தந்துச்சு. ப்ரெக்னென்சி டைமில் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மற்ற எதுவும் சாப்பிட்லன்னா கூட நீங்கள் வந்து பீட்ரூட் கூட நீங்கள் சாப்பிட்லாம். கண்டிப்பாக இது வந்து நல்ல ரிசல்ட் தரும். அது மாதிரி நெக்ஸ்ட்டு இப்போ வீடியோக்கு வருவோம். மல்லி புதினா வாங்கி எப்போதுமே ஸ்டோர் பண்ணிடுவேன். இது ஜாஸ்தி இருக்குது, வீணாக போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. அப்பப்போ நம்ம வந்துட்டு ஜாஸ்தி அது முடிய போகுது, கொஞ்சம் லைட்டாக வீணாக போகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அப்பப்போ இது பண்ணிடலாம், துவையல் மாதிரி அரைச்சிடலாம். மல்லி, புதினா, புளி, தேங்காய் இதை வச்சு காஞ்ச மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வச்சு நல்ல ஒரு துவையல் கூட அரைச்சி வச்சிடலாம். எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கண்டிப்பாக இது தேவைப்படும். அடுத்தது கேரட் பொரியல். இப்போ பையன் வீட்டில் இருக்கிறதுனால பையனுக்கு வந்து கேரட் அடிக்கடி கொடுப்பேன். ஸோ அதனால் எனக்கு கேரட்டும் வந்துட்டு நான் வாங்கி ஸ்டாக் பண்ணிடுவேன். கேரட் பொரியல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் கேரட்டு, பீன்ஸ் இது வந்து எப்படி பண்ணுவேன்னா பொரியலுக்கு ஒரு மாதிரி கட் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணிக்கு பண்ணுற மாதிரி கேரட் அப்படி நீட்டமாக வெட்டி வச்சுருவேன். இந்த பீஜனோட சாப்பர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நிறைய பேர் வீட்டில் இருக்கும். இது ரொம்ப ஃபெமிலியரான ஒரு ப்ராடக்ட் இதுன்னு நினைக்கிறேன். இது வந்து ஆம்லெட் போடுறதுக்கு, வெங்காயம் வெட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை பொரியல் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், ரொம்ப ஈஸியாக வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நான் வந்து இந்த கேரட்டை இப்போது வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன் பொரியலுக்காக. இது வீக்லி நம்ம எதாவது சமைக்கும் போது அது கூட வந்து பொரியல் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு வந்துட்டு சைட் டிஷ்க்கு நான் அதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பாதி கேரட்டை என்ன பண்ணியிருப்பேன், இந்த மாதிரி சாம்பாருக்கு போடுற மாதிரி, இது ஜாஸ்தி தான். சாம்பாருக்கு போடுற மாதிரி பீன்ஸும் கேரட்டும் வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு தடவை சாம்பாருக்கும் இன்னொரு தடவை வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து வெஜிடபிள் பிரியாணி போட்டப்போ நான் அதை வந்து எடுத்த கிளிப்பு இது. நான் பாதி எடுத்து நான் வெஜிடபிள் பிரியாணி பண்ணேன். ஸ்லைஸ் அதான் நீளமாக வெட்டி வச்சுருந்த கேரட்டும் பீன்ஸும் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள். இது நான் போட்டு முடிச்சிட்டேன். அது வந்து பிரியாணிக்கு. இது வந்துட்டு பேலன்ஸ் உள்ளதை வந்து நான் சாம்பாருக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்துட்டு காய்கறி ஸ்டோர் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு குழந்த வச்சுருக்கேன், அப்புறம் வந்து இப்போது ஹரிபரியாக நான் வந்துட்டு நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. அதனால் எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பயங்கர எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது ப்ரொக்கோலி, நஃபீஸோட ஃபேவரட் இது. இதில் சூப்பு போட்டால் நஃபீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். க்ரீமி சூப் இருக்குல்ல, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவும் வந்துட்டு நான் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்குவேன். ஒரு தடவை இது வாங்குவேன், இன்னொரு தடவை காலிஃப்ளவர் வாங்குவேன். காலிஃப்ளவரில் சூப்பெல்லாம் இல்லை, அது வந்து ஃப்ரை பண்ணிடுவேன். நான் காலிஃப்ளவர் ஃப்ரை மாதிரி பண்ணிடுவேன். இதையும் வாங்கி இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். உங்களுக்கு வந்துட்டு க்ரீமி அந்த சூப்போட ரெசிபி வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு போஸ்ட் பண்ண பார்க்குறேன். நான் இதெல்லாம் தான் நான் ஸ்டோர் பண்ண சாமான். ப்ரொக்கோலி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கேரட், பீன்ஸ் வந்து நீளமாக வெட்டினது ஒன்ஸ் வந்து சாம்பாருக்கும், அடுத்தது வெஜிடபிள் பிரியாணிக்கும். கேரட்க்கு பொரியல், கேரட்காக, அப்புறம் பீட்ரூட்டு, மல்லி, புதினா இதெல்லாம் இந்த மாதிரி. இதெல்லாம் ரொம்ப பேசிக் சாமான் தான், பேசிக் தான் இதெல்லாம். இன்னும் நிறைய காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணலாம். எனக்கு இது போதும் ஒரு வாரத்துக்கு. அந்த மாதிரி பூண்டும் இந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இன்னும் நான் டீட்டெயிலாக காமிக்கல. அடுத்த வீடியோவில் எப்படி நான் ஸ்டோர் பண்ணுறேன் அப்படின்னு காமிக்கிறேன். இன்னொரு விஷயம், மாவு இல்லைன்னா அந்த வாரம் ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் வந்துட்டு 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் அரைப்பேன். எனக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ டக்குன்னு எடுத்து அரைக்க முடியல. அதனால் 2 வாரத்துக்கு ஒரு தடவை தான் அரைக்கிறேன். அது மாதிரி நம்ம மாவு கலக்கும் போது கையால் கலக்கணும் அப்படின்னா நல்ல ஃபர்மெண்டேஷன் ஆகும். ஸோ அதனால தான் நான் கையால் மிக்ஸ் பண்ணுறேன்.
மாவு வந்து எப்படியும் ஸ்டோர் பண்ணிடுவேன். எனக்கு ஏன்னா டெய்லி நம்ம தோசை இட்லின்னு சாப்பிட போகிறதில்ல. அந்த வீக்கும் வரும், அதுக்கப்புறம் அடுத்த வீக் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2 நாளைக்கு வரும், அந்த மாதிரி தான். ஏன்னா ஒரு நாள் வேறு ஏதாவது சாப்பிடுவோம், சப்பாத்தியோ பூரியோ ஏதாவது மாற்றி மாற்றி சாப்பிடுவோம், இல்லை மக்ரோனி இந்த மாதிரி மாற்றி மாற்றி சாப்பிட்றதுனால மாவு எப்படியும் இருக்கும் எனக்கு. இப்படி தான் மாவு காய்கறி இதெல்லாம் வந்துட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான சாமான்லாம் நான் ஸ்டோர் பண்ணிக்குவேன். அடுத்தது நஃபீஸ்க்கு வந்து ஹம்முஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் டைமில் சாண்ட்விச் செஞ்சு வச்சாலோ இல்லை சப்பாத்தி கொடுத்தாலோ பையன் வந்து கிரேவி அந்த மாதிரி டைப்பாக எதுவுமே எடுத்துகிட்டு போக மாட்டான். அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரி தான் கொடுக்க முடியும். அதுக்கு வந்து நான் ஹம்முஸ் சைட் டிஷ்ஷாக எதுக்கு வச்சாலுமே, சப்பாத்தியாக இருக்கட்டும் சாண்ட்விச்சாக இருந்தாலும் வச்சுட்டோன்னு வச்சுங்களேன், சவுண்டே இல்லாமல் சாப்பிட்டுட்டு வந்துடுவான். அதுக்கப்புறம் சிக் பீஸ் வந்து கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை நான் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு 3-4 விசில் நான் நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். அது இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அதுக்கு முன்னாடி நான் தஹினி சாஸ் ரெடி பண்ணோம். எள்ளு பேஸ்ட்டு தான் நான் ரெடி பண்ண போகிறேன். அது என்கிட்ட இல்லை, ரெடிமேடாக கிடைக்கிது, நீங்கள் ரெடிமேடாக கூட வாங்கிக்கலாம். இது வந்து எள்ளு, வெள்ளை எள்ளு வந்து 1/2 கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக அந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு சாதா பேனில் வந்து ட்ரை ரோஸ்ட் மாதிரி பண்ணணும். அதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும், நல்ல அந்த முறுன்னு அந்த சத்தம்லாம் வரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். நான் இப்போ மிக்சர் கிரைண்டரில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில். எண்ணெய் மட்டும் பத்தாது, நான் தண்ணியை சேர்த்து தான் அரைச்சேன். இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கலந்து இந்த பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். இப்போது கொண்டக்கடலை வேக வச்சதை வந்து பிளெண்டரில் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இது கூட பூண்டுப்பல் சேர்க்கணும். நான் பூண்டுப்பல் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்ப்பேன், ஏன்னா அப்போ தான் அந்த விற்குன்னு ஒரு நல்ல காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதனால். அதுக்கப்புறம் தஹினி சாஸ்னால் எள்ளு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இது கூட ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆலிவ் ஆயில் வந்து 1/4 கப்லேருந்து 1/2 கப் அளவுக்கு தேவைப்படும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் மட்டும் பத்தாது, நான் தண்ணியும் கலந்து தான் ஆட் பண்ணி நான் இதை பேஸ்ட் ஆக்கிக்கிட்டேன். அப்புறம் முக்கியமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ண மறந்துட்டேன், அதை ஃபைனலாக ஆட் பண்ணி நான் வந்து பேஸ்ட் ஆக்கிக்கிட்டேன். ஹம்முஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹம்முஸ் வந்து எங்களுக்கு நல்ல பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் தரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளோதான். இதெல்லாம் தான் நான் வீக்லி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க சாமான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், டேக் கேர், அஸ்ஸலாமு அலைக்கும்.